துளசி, பொம்மத்தலை இது ரெண்டையும் ஒரு 4 இலையை பிச்சு எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு நல்லா ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பூச்சி புழுவு எதுவும் இருந்தாலும் அந்த ரன்னிங் வாட்டரில் போயிடும். அதனால தான் அந்த மாதிரி கழுவு சொல்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம உள்ளங்கையில் வச்சு நல்லா கசக்கிட்டீங்க அப்படின்னா அது நல்லா தோல் பிரிஞ்சு நல்லா எசன்ஸ் வரும் இல்லையா? அப்போ வந்து ஒரு கிண்ணியில் போட்டு நல்லா 1 டம்ளர் தண்ணிக்கு நல்லா ஊற்றி வச்சுட்டிங்கன்னா நல்லா கொதி விட்டு நல்லா சுண்டி ஒரு 1/2 டம்ளர் ஆனதுக்கப்புறம் அதை வந்து நல்லா வடிகட்டிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு டெய்லி நம்ம சுடுதண்ணி கொடுக்குற மாதிரி இதையும் கொடுத்துட்டு வரலாம். ரொம்ப சின்ன குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்களா இருக்குது அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் கொடுக்குறோம் அப்படின்னா 1 ஸ்பூன் சுடுதண்ணி 1 ஸ்பூன் இந்த தண்ணியும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். பச்சைக்கற்பூரம் 2, நெய் 2 ஸ்பூன், நல்லா காரம் இல்லாத ஒரு கரண்டியாக பார்த்து எடுத்து நெய் 2 ஸ்பூன் ஊற்றி நல்லா காய்ச்சிட்டு நல்லா உருகுனதுக்கப்புறம் சூடானதும் நம்மளோட அந்த பச்சைக்கற்பூரத்தையும் போட்டோம் அப்படின்னா சூடம் எப்படி கரையும் இல்லையா? அந்த கரைஞ்சதுக்கப்புறம் நல்லா சூடு ஆடினதும் ஒரு பாக்ஸில் ஊற்றி வச்சுட்டிங்கன்னா நம்ம விக்ஸு இந்த மாதிரிலாம் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இது வந்து சைடு எஃபெக்டே கிடையாது, குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அதனால இதை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம விக்ஸ் தடவுற மாதிரியே தான் சூடத்தோட ஒரு எஃபெக்ட் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு நல்லாவே கேட்கும். இந்த சளி பிடிச்சிருந்தா மூக்கடைப்பு இதெல்லாம் வந்துட்டு குழந்தைங்களுக்கு ரொம்பவே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், தூங்க மாட்டாங்க. இது வந்து ரொம்பவே ரிலீஃபாக இருக்கும் அவங்களுக்கு. அதனால் இதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று என்னன்னா நம்மளோட வெத்தலை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ஒரு தோசைக்கல்லில் வந்து சூடு பண்ணிவிட்டு வெத்தலையை அது மேலே போட்டு நம்ம வந்து அந்த பச்சைக்கற்பூரம் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்துட்டு அதில் லைட்டாக அப்ளை பண்ணி சூடு பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் வெதுவெதுப்பான இருக்கிற டைமில் குழந்தைங்களோட நெஞ்சில் போட்டு நம்ம படுக்க வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த எசன்ஸ்லாம் உள்ளே இறங்க இறங்க நம்மளுக்கு நெஞ்சு சளி கூட வெளியில் வந்துடும் சொல்லுவாங்க. அதனால் இதையும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டார்டிங்கில் வந்து இதெல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். என் குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வந்து குழந்தைய வந்து சளி பிடிச்சிருக்கு அப்படிங்கும் போது குளிக்க வைக்க மாட்டோம். குளிக்க வச்சா இன்னும் ஹெவியாயிரும் சளி அப்படி சொல்லிட்டு நம்ம அப்படி நினைக்க வேண்டாம். இப்போ வந்து நம்ம என்ன 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, தேங்காய் எண்ணெய் 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. முருங்கைத்தலை நம்மளுக்கு எப்போவுமே ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். முருங்கைத்தலை கொஞ்சம் எடுத்துட்டு தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் அதில் போட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா பொரிஞ்சு அந்த எசன்ஸ் எல்லாம் உள்ளே இறங்கும். அந்த இறங்கினதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் கலரே மாதிரி க்ரீன் கலராக இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் வெது வெதுப்பாக இருக்கிற டைமில் குழந்தைங்க சுடுதண்ணியில் தான் குளிக்க வைக்கிறோம். அதனால் நம்மளுக்கு எந்த ஒரு பயமும் வேண்டாம். குழந்தைங்க குளிக்க 5 நிமிஷத்துக்கு முன்னாடி அதை வந்துட்டு கை மடிப்பு, கால் மடிப்பு, நெத்தி, அப்புறம் கழுத்துக்கிட்ட, நெஞ்சில் எல்லாத்துலேயும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம குளிக்க வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு மூக்கடைப்பு எதுவுமே இருக்காது. பயப்படாமல் நம்ம வந்து குளிக்க வைக்கலாம். நம்ம வந்து குளிக்க வச்சா சளி பிடிக்கும்ன்றதெல்லாம் கிடையாது. நல்லா சூடாக தண்ணி ஊற்றும் போது சுடுதண்ணி வந்து நெஞ்சில் படுற அளவுக்கு நல்லா கொஞ்சம் ஊற்றுனீங்க அப்படின்னா குழந்தை பொறுக்கிற அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா அந்த நெஞ்சு சளி எல்லாமே வந்துடும். ஏன்னா முருங்கைத்தலை தேங்காய் எண்ணெய் உள்ளே போயிருக்கு இல்லைங்களா, அந்த எசன்ஸ் உள்ளே போக போக அந்த நெஞ்சு சளி கூட வெளியில் வந்துடும். அதனால் குளிக்க வைக்காமல் இருக்க வேண்டாம். டெய்லி இல்லைனாலும் 1 நாள் டு 1 நாளாவது இந்த மாதிரி செஞ்சு குளிக்க வச்சிங்க அப்படின்னா நீங்கள் பயப்படாமல் குளிக்க வைக்கலாம்.